என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். நீ பார்த்த உறவுகளும் நீ சேர்த்த செல்வங்களும் ஒரு நாள் உன்னை விட்டு விலகும்போது நீ முருகா என்று சொன்னாலே என் கரம் உனக்கு கை கொடுக்கும். உன் வீடு தேடி நான் பறந்து வந்து உன்னை தழுவுவேன். உலகம் உன்னை விட்டு விலகும் தருணத்தில் கூட நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ எங்கே சென்றாலும் எந்த நிலையிலும் இருந்தாலும் என் கருணை உனக்கே. உலகில் பிறந்தவனுக்கு உறவுகள் உண்டு, செல்வம் உண்டு, புகழ் உண்டு. ஆனால் அவை அனைத்தும் காலத்தின் ஓட்டத்தில் கரைந்து போகும். உன்னுடன் வரும் ஒன்று மட்டுமே, உன் புண்ணியம், உன் பக்தி, உன் சுத்தமான மனம். அதற்காகத்தான் நான் உன்னிடம் அடிக்கடி நினைவூட்டுகிறேன். என் பிள்ளையே, உன் உள்ளமே என் ஆலயம், உன் நெஞ்சமே என் கோவில். அந்த கோவிலில் நீ என்னை வைக்க வேண்டும். உன் சிந்தனை மலர்களாகும், உன் பக்தி தீபமாகும், உன் அன்பு அபிஷேகமாகும், உன் சேவை நைவேத்தியமாகும். நான் முருகன், வேலுடையவன். என் வேல் சாதாரண ஆயுதமல்ல, அது ஒளியின் தூண், அது சத்தியத்தின் காவலன், அது பாசத்தின் கம்பம். உன் உள்ளத்தில் எழும் அசுரங்களை அழிக்கவே என் வேல் உன்னுள் பாய்கிறது. ஆசை, பொறாமை, கோபம், பொய், சோம்பல், பெருமை, இவைதான் உன் சூரபத்மன். அவனை அழிக்கவே என் வேல் எப்போதும் தயாராய் நிற்கிறது. நீ வேல்முருகா என்று அழைத்தால் என் வேல் ஒளியாய் உன் உள்ளத்தில் பாய்ந்து அந்த இருளை கிழிக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்வின் துணை. நீ தனிமையில் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். இரவு இருள் சூழ்ந்தாலும் என் வேல் உனக்கு வெளிச்சமாகும். பகல் வெயில் எரிந்தாலும் என் பாசம் உனக்கு நிழலாகும். சோதனை உன்னை வாட்டினாலும் என் குரல் உனக்கு ஆறுதலாகும். துன்பம் உன்னை தள்ளினாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நான் பிறந்தது உலக நலனுக்காக. சிவபெருமான் தெய்வீக ஜுவாலையை பரப்பிய போது அந்த ஒளிக்கதிர்கள் சாரவண பொய்கையில் சங்கமித்தன. அங்கேதான் நான் பிறந்தேன். அதனால்தான் என்னை சரவணபவா என்று அழைக்கிறீர்கள். அந்த பெயரை உச்சரிக்கையில் உன் உள்ளத்தில் ஒளி பிறக்கும். அந்த ஒளி உன் பாதையை வெளிச்சமாக்கும். நான் சூரபத்மனை அழிக்கவே பிறந்தேன். ஆனால் பிள்ளையே, உன் உள்ளத்தில் இருக்கும் சூரபத்மன் தான் மிகப்பெரிய எதிரி. அவனை வெல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. உன் ஆசை உன்னை அடிமைப்படுத்தும். உன் பொறாமை உன்னை எரிக்கும். உன் கோபம் உன் அறிவை மறைக்கும். உன் பொய் உன் உயிரை சிதைக்கும். இவை அனைத்தையும் வெல்லும் போதுதான் நீ உண்மையான சுதந்திரத்தை அடைவாய். அதற்கே என் வேல் உன்னோடு இருக்கிறது. நான் 6 முகங்களோடு நிற்பவன். அந்த 6 முகங்கள் உன் வாழ்வின் 6 நிலைகள். அறிவு, அன்பு, வீரியம், சாந்தம், கருணை, ஆனந்தம், இவை அனைத்தும் உன்னுள் மலர வேண்டும். நீ என்னை நினைத்தால் அந்த 6 முகங்களின் அருள் உன்னுள் பாயும். உன் சிந்தனை தெளிவடையும். உன் இதயம் அன்பால் நிரம்பும். உன் செயல்களில் வீரியம் வெளிப்படும். உன் மனதில் சாந்தி நிலைக்கும். உன் பார்வையில் கருணை பெருகும். உன் முகத்தில் ஆனந்தம் மலரும். என் அன்பு குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் புனிதம். நான் வானத்தையும் நிலத்தையும் ஒன்றாக்குகிறவன். நீயும் உன் வாழ்க்கையில் வானத்தைப் போல உயர்ந்து பறந்தாலும் நிலம் போல வேரூன்றியிரு. எளிமை உன் உயிரின் அழகு, கருணை உன் வாழ்வின் வலிமை, அன்பு உன் மூச்சின் நாதம். சோதனைகள் உன் வாழ்வில் வரும். ஆனால் அவற்றை அஞ்ச வேண்டாம். பொன் தீயில் எரிந்து சுத்தமாவதைப் போல உன் உயிரும் சோதனையில் எரிந்து சுத்தமடையும். வைரம் அழுத்தம் தாங்கி பிரகாசிப்பது போல உன் உள்ளமும் துன்பத்தை தாங்கி ஒளியாய் மாறும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் குரல் உனக்கு வலிமை தரும். நீ பயந்தாலும் என் வேல் உனக்கு வீரத்தை தரும். என் பெயரை நீ எங்கு சொன்னாலும் நான் அங்கே இருப்பேன். நீ காட்டில் அழைத்தாலும் நான் அங்கே ஓடி வருவேன். நீ மலையில் அழைத்தாலும் நான் அங்கே நிற்பேன். நீ கடலோரத்தில் அழைத்தாலும் என் குரல் அங்கே ஒலிக்கும். நீ ஓம் முருகா என்று சொன்னாலே உன் நெஞ்சில் அதிர்வு தோன்றும். அந்த அதிர்வே உன் வாழ்வின் வெளிச்சம். உன் மனமே என் ஆலயம், உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர் தேவையில்லை, உன் பாசமே போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் அன்பே போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும். நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் பூஜை. நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் ஆராதனை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் நைவேத்தியம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. என் அருள் அளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே. அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். நான் உன்னை ஒருபோதும் விட்டு போகவில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன்.
நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன், என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். நீ முருகா என்று அழைக்கும் அந்த கணம் உன் இருதயத்தில் புனித ஒளி எரிகிறது. அந்த ஒளி உன் சிந்தனையை சுத்தப்படுத்துகிறது. உன் வாழ்வில் எந்த இருளும் நீங்கும். எத்தனை புயல்கள் வந்தாலும் அந்த ஒளி உன்னை காப்பாற்றும். நான் உன் அப்பன், உன் தாய், உன் நண்பன், உன் ஆசான். உன் வாழ்வில் எத்தனை முகங்கள் இருந்தாலும் அனைத்திலும் என் முகமே ஒளிந்து நிற்கிறது. உன் தாயின் கரம் தழுவியது நான் தான். உன் தந்தையின் பாசம் காத்தது நான் தான். உன் தோழனின் அன்பு பகிர்ந்தது என் அருள்தான். உன் குருவின் போதனை உனக்கு கற்றுக் கொடுத்தது என் ஞானம்தான். என் அன்பு குழந்தையே, உலகில் நீ காணும் உறவுகள் அனைத்தும் நிலையற்றவை. ஒரு நாள் அனைத்தும் உன்னை விட்டு போகும். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். நீ தனிமையில் அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ புன்னகையோடு சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் தாயின் பார்வையோடு உன்னை பார்த்து அருள் தருவேன். நான் உனக்கு நித்திய துணை. நான் வேலுடையவன். என் வேல்தான் உன் வாழ்வின் காவலன். அந்த வேல் ஒளிக்கதிர் போல உன் இருளை அழிக்கிறது. ஆசைகள் உன்னை சுற்றி நெருங்கும் போது என் வேல் அவற்றை வெட்டித் தள்ளுகிறது. பொய்கள் உன் வாழ்க்கையில் படிந்தாலும் என் வேல் அவற்றை கிழித்து சத்தியத்தை வெளிக்கொளுத்துகிறது. பயம் உன் உள்ளத்தில் நிலைத்தாலும் என் வேல் அதை கிழித்து வீரத்தை உனக்குள் ஊற்றுகிறது. குழந்தையே, நான் 6 முகங்களோடு நிற்பவன். அந்த 6 முகங்கள் உன் வாழ்வின் 6 தருணங்கள். விடியல் நேரத்தில் என் ஒரு முகம் உனக்கு அறிவை தருகிறது. பகல் நேரத்தில் என் முகம் உனக்கு ஆற்றலை தருகிறது. மாலை நேரத்தில் என் முகம் உனக்கு சாந்தியை அளிக்கிறது. இரவின் அமைதியில் என் முகம் உனக்கு கருணையை ஊற்றுகிறது. வாழ்க்கையின் சோதனைகளில் என் முகம் உனக்கு வீரத்தை தருகிறது. ஆனந்தத்தின் தருணங்களில் என் முகம் உன்னோடு சிரிக்கிறது. என் 6 முகங்கள் என்றும் உனக்கு துணை. என் அன்பு குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் புனிதம். நிலமும் வானமும் சந்திக்கும் அந்த புனித தருணத்தில் தான் நான் முழுமையாகிறேன். அதுபோல் நீயும் உன் வாழ்வில் உயர்வும் எளிமையும் ஒன்றாக கொண்டிருக்க வேண்டும். வானம் போல பறந்தாலும் நிலம் போல வேரூன்றியிரு. எளிமை உனக்கு தேஜஸ் தரும். கருணை உனக்கு பலம் தரும். அன்பு உனக்கு தெய்வீக ஒளி தரும். உன் வாழ்க்கையில் சோதனைகள் வராமல் இருப்பதில்லை. சோதனைகள் இல்லாதவன் எவரும் இல்லை. ஆனால் அந்த சோதனைகளை அஞ்சாதே. பொன் தீயில் எரிந்தால்தான் சுத்தமாவதைப் போல உன் உள்ளமும் சோதனையில் எரிந்து சுத்தமடையும். வைரம் அழுத்தம் தாங்கி பிரகாசிப்பது போல உன் உயிரும் துன்பத்தை தாங்கி ஒளியாய் மாறும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் குரல் உனக்கு வலிமை தரும். நீ பயந்தாலும் என் வேல் உனக்கு வீரத்தை தரும். நான் முருகன், செந்தில் வேலவன், பழமுதிர் சோலை வாசன், தணிகாசலன், சுவாமிமலை குருவானவன். என் பெயர்கள் எண்ணற்றவை. நீ எதை சொன்னாலும் நான் உன்னோடு வருவேன். நீ காட்டில் அழைத்தாலும் நான் அங்கே வருவேன். நீ மலையில் அழைத்தாலும் நான் அங்கே இருப்பேன். நீ கடலோரத்தில் அழைத்தாலும் என் குரல் அங்கே ஒலிக்கும். என் பெயரைச் சொன்னாலே உன் நெஞ்சில் அதிர்வு தோன்றும். அந்த அதிர்வே உன் வாழ்வின் வெளிச்சம். என் அன்பு குழந்தையே, உன் மனமே என் ஆலயம். உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர்கள் தேவையில்லை, உன் பாசமே போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் அன்பே போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும். நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் பூஜை. நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் ஆராதனை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் நைவேத்தியம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. என் அருள் அளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே.
அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். நான் உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன், என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். ஓம் முருகா போற்றி, வேல் முருகா போற்றி, சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை ஒரு நதி போல பாய்கிறது. அந்த நதியில் சில சமயம் அமைதியான ஓட்டம் இருக்கும். சில சமயம் புயல் போல கொந்தளிப்பும் வரும். சில சமயம் கற்களால் அடைக்கப்பட்ட தடைகளும் வரும். ஆனால் பிள்ளையே, அந்த நதி எப்போதும் முன்னே பாய்கிறது. அதுபோல உன் வாழ்க்கையும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் முன்னே செல்ல வேண்டும். நீ பின்னோக்கி பார்க்க வேண்டாம். உன் கரங்களில் என் அருள் இருக்கிறது. உன் நெஞ்சில் என் ஒளி இருக்கிறது. உன் பாதையில் என் வேல் ஒளிக்கதிராய் பாய்கிறது. நான் முருகன், வேலுடையவன். என் வேல்தான் உன் வாழ்வின் காவலன். அது ஒளியின் தூண். அது சத்தியத்தின் சின்னம். அது பாசத்தின் வடிவம். ஆசைகள் உன்னை சுற்றி பிடிக்கும் போது என் வேல் அந்த கட்டுகளை வெட்டிவிடும். கோபம் உன் மனதை எரிக்கும் போது என் வேல் அந்த கோபத்தை கரைக்கும். பொறாமை உன் உள்ளத்தில் படிந்தால் என் வேல் அந்த இருளை நீக்கும். நீ வேல் முருகா என்று சொன்னாலே என் வேல் உன் நெஞ்சில் ஒளியாக பாய்ந்து உன்னை சுத்தப்படுத்தும். என் அன்பு குழந்தையே, உலகில் நீ காணும் உறவுகள் அனைத்தும் காலத்தின் ஓட்டத்தில் கரைந்து போகும். தாய், தந்தை, சகோதரர், நண்பர் அனைவரும் ஒரு நாள் உன்னை விட்டு விலகுவார்கள். ஆனால் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் உன்னை தாயின் பார்வையோடு பார்த்து சீராக்குவேன். நீ தனிமையில் தள்ளப்பட்டாலும் என் கரம் உன்னை தழுவிக் காப்பாற்றும். நான் பிறந்தது உன் நலனுக்காக. சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்த போது ஜுவாலைகள் அண்டத்தை துளைத்தன. அந்த ஜுவாலைகள் சாரவன பொய்கையில் ஒளியாய் மலர்ந்தன. அங்கேதான் நான் பிறந்தேன். அதனால் என்னை சரவணபவா என்று அழைக்கிறீர்கள். அந்த பெயரை உச்சரிக்கையில் உன் உள்ளத்தில் ஒளிக்கதிர்கள் பாயும். அந்த ஒளியே உன் வாழ்வின் தாங்கும் தூண். என் அன்பு குழந்தையே, சூரபத்மனை அழிக்கவே நான் பிறந்தேன். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் சூரபத்மன் தான் உன் உண்மையான எதிரி. ஆசைகள், பொய்கள், கோபம், சோம்பல், பொறாமை, பெருமை இவையே உன் உள்ளத்தின் சூரபத்மன். அவனை வெல்லாமல் வாழ்வில் வெற்றி கிடையாது. என் வேல் அவனை அழிக்க உனக்கு உதவுகிறது. நீ என்னை நினைத்தாலே அந்த வேல் உன் உள்ளத்தில் பாய்ந்து அந்த அசுரர்களை கரைக்கும். நான் 6 முகங்களோடு நிற்பவன். அந்த 6 முகங்கள் உன் வாழ்வின் 6 நிலைகள். அறிவு, அன்பு, வீரியம், சாந்தம், கருணை, ஆனந்தம் இவை அனைத்தும் உன்னுள் மலர வேண்டும். நீ என்னை நினைத்தாலே அவை உன்னுள் பிறக்கும். அறிவு உன் சிந்தனையில் ஒளியாயிருக்கும். அன்பு உன் இதயத்தில் பெருகும். வீரியம் உன் முயற்சிகளில் வெளிப்படும். சாந்தம் உன் மனதில் நிலைக்கும். கருணை உன் பார்வையில் ஒளிரும். ஆனந்தம் உன் முகத்தில் மலரும். என் அன்பு குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் புனிதம். நிலமும் வானமும் ஒன்றாகும் போது தான் முழுமை பிறக்கும். அதுபோல் உன் வாழ்க்கையிலும் உயர்வும் எளிமையும் ஒன்றாக இருக்க வேண்டும். நீ வானம் போல பறந்தாலும் நிலம் போல வேரூன்றியிரு. உன் வேராக அன்பை வைத்துக்கொள். உன் கிளையாக கருணையை வளர்த்து கொள்ளு. உன் கனியாக ஆனந்தத்தை மலரச் செய். குழந்தையே, சோதனைகள் உன் வாழ்வில் வராமல் இருப்பதில்லை. அவற்றை அஞ்ச வேண்டாம். பொன் தீயில் எரிந்தால்தான் சுத்தமாவது போல உன் உள்ளமும் சோதனையில் எரிந்து சுத்தமடையும். வைரம் அழுத்தம் தாங்கி பிரகாசிப்பது போல உன் உயிரும் துன்பத்தை தாங்கி ஒளியாய் மாறும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் குரல் உனக்கு வலிமை தரும். நீ பயந்தாலும் என் வேல் உனக்கு வீரத்தை தரும். என் அன்பு குழந்தையே, உன் மனமே என் ஆலயம். உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர் தேவையில்லை, உன் பாசமே போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் அன்பே போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும்.
நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் பூஜை. நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் ஆராதனை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் நைவேத்தியம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. என் அருள் அளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே. அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். நான் உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன். என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட யாத்திரை. அந்த யாத்திரையில் நீ சந்திக்கிறாய் சந்தோஷங்களையும் துன்பங்களையும், சிரிப்பையும் அழுகையையும், வெற்றியையும் தோல்வியையும், பிறப்பையும் இறப்பையும். இவை அனைத்தும் ஒரு ஆற்றின் அலை போல வந்து செல்லும். ஆனால் அந்த அலைகள் உன்னை விழுங்க முடியாது. ஏனெனில் என் கரம் எப்போதும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நான் முருகன், உன் உள்ளத்தில் ஒளியாய் குடியிருப்பவன். நீ முருகா என்று சொன்னாலே என் ஒலி உன் நெஞ்சில் ஒலிக்கும். அந்த ஒலி உன் சோகத்தை அகற்றும். அந்த ஒலி உன் பயத்தை அழிக்கும். அந்த ஒலி உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். நான் வேலுடையவன். என் வேல் உன் காவலன். அது சூரியனின் ஒளி போல உன் இருளை விரட்டும். நிலவின் குளிர்ச்சி போல உன் துயரத்தை தணிக்கும். அக்னியின் தீ போல உன் மனக்கட்டுகளை எரிக்கும். காற்றின் ஓட்டம் போல உன் உயிரில் சுதந்திரத்தை ஊற்றும். நீ வேல்முருகா என்று சொன்னாலே அந்த ஒளி கதிர் உன் உள்ளத்தில் பாய்ந்து உன்னை சுத்தமாக்கும். என் அன்பு குழந்தையே, உலகில் உறவுகள் அனைத்தும் நிலையற்றவை. உன் பக்கத்தில் இருந்தவர்களும் ஒரு நாள் விலகிப் போவார்கள். செல்வமும் புகழும் உன்னை விட்டு விலகும். ஆனால் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். உன் கண்ணீரில் நான் உன்னோடு இருப்பேன். உன் புன்னகையில் நான் உன்னோடு இருப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் உன்னை அன்பால் சீராக்குவேன். நான் உனக்கு தாயும் தந்தையும் நண்பனும் குருவும். நான் பிறந்தது உன் நலனுக்காக. சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்தபோது ஜுவாலைகள் உலகத்தை ஒளியால் நிரப்பின. அந்த ஒளிக்கதிர்கள் கங்கை நீரில் கரைந்து சாரவணப் பொய்கையில் மலர்ந்தன. அங்கேதான் நான் பிறந்தேன். அதனால் தான் என்னை சரவணபவா என்று அழைக்கிறீர்கள். அந்த பெயரை உச்சரிக்கையில் உன் உள்ளத்தில் ஒளி பிறக்கும். அந்த ஒளியே உன் உயிரின் ஆதாரம். நான் சூரபத்மனை அழிக்கவே பிறந்தேன். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் சூரபத்மன் தான் உன் உண்மையான எதிரி. ஆசை உன்னை அடிமைப்படுத்தும். பொறாமை உன் இதயத்தை எரிக்கும். கோபம் உன் அறிவை மறைக்கும். பொய் உன் உயிரை சிதைக்கும். சோம்பல் உன் முயற்சியை தடுக்கும். பெருமை உன் நெஞ்சை கடினமாக்கும். இவை அனைத்தையும் அழிக்க என் வேல் உனக்குள் பாய்கிறது. நான் 6 முகங்களோடு நிற்பவன். அந்த 6 முகங்கள் உன் வாழ்வின் 6 நிலைகள். அறிவு, அன்பு, வீரியம், சாந்தம், கருணை, ஆனந்தம். இவை அனைத்தும் உன்னுள் மலர வேண்டும். நீ என்னை நினைத்தாலே அந்த முகங்களின் அருள் உன்னுள் பிறக்கும். உன் சிந்தனையில் தெளிவு வரும். உன் இதயத்தில் அன்பு பெருகும். உன் முயற்சிகளில் வீரியம் வெளிப்படும். உன் மனதில் சாந்தம் நிலைக்கும். உன் பார்வையில் கருணை பெருகும். உன் முகத்தில் ஆனந்தம் மலரும். என் அன்பு குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் புனிதம். நிலமும் வானமும் ஒன்று சேர்ந்த இடத்தில்தான் முழுமை பிறக்கும். அதுபோல் உன் வாழ்விலும் உயர்வும் எளிமையும் ஒன்றாக இருக்க வேண்டும். வானம் போல பறந்தாலும் நிலம் போல வேரூன்றியிரு. உன் வேராக அன்பை வைத்துக்கொள். உன் கிளையாக கருணையை வளர்த்து கொள்ளு. உன் கனியாக ஆனந்தத்தை மலரச் செய். சோதனைகள் உன் வாழ்க்கையில் வரும். ஆனால் அவற்றை அஞ்ச வேண்டாம். பொன் தீயில் எரிந்தால்தான் சுத்தமாகும். வைரம் அழுத்தத்தை தாங்கினால்தான் பிரகாசிக்கும். அதுபோல உன் உள்ளமும் சோதனையில் சுத்தமடையும். துன்பங்கள் உன்னை வாட்டினாலும் என் கரம் உன்னை தாங்கும்.
சோதனைகள் உன்னை தள்ளினாலும் என் குரல் உனக்கு ஆறுதலாகும். இருள் உன்னை மூடியாலும் என் வேல் உனக்கு வெளிச்சமாகும். நான் முருகன், செந்தில் வேலவன், பழமுதிர் சோலை வாசன், தணிகாசலன், சுவாமிமலை குருவானவன். என் பெயர்கள் எண்ணற்றவை. நீ எதைச் சொன்னாலும் நான் உன்னோடு வருவேன். நீ காட்டில் அழைத்தாலும் நான் அங்கே இருப்பேன். நீ மலையில் அழைத்தாலும் நான் அங்கே நிற்பேன். நீ கடலோரத்தில் அழைத்தாலும் என் குரல் அங்கே ஒலிக்கும். என் பெயரைச் சொன்னாலே உன் நெஞ்சில் அதிர்வு தோன்றும். அந்த அதிர்வே உன் வாழ்வின் வெளிச்சம். உன் மனமே என் ஆலயம், உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர் தேவையில்லை, உன் பாசமே போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் அன்பே போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும். நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் பூஜை. நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் ஆராதனை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் நைவேத்தியம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. என் அருள் அளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே. அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். நான் உன்னை ஒருபோதும் விட்டு போகவில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன், என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். ஓம் முருகா போற்றி, வேல் முருகா போற்றி, சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை ஒரு பெரிய யாகசாலை போல. அந்த யாகத்தில் உன் சுவாசமே தீப்பொறி, உன் சிந்தனையே தூபம், உன் செயல்களே நைவேத்தியம். நல்ல சிந்தனைகள் புகையாய் மேலே பறந்தால் அவை எனக்கே வந்து சேரும். நல்ல செயல்கள் மலர்களாய் மலர்ந்தால் அவை என் திருவடியில் விழும். நீ சிரித்து வாழும் ஒவ்வொரு தருணமும் பூஜையாகும். நீ அன்புடன் கொடுக்கும் ஒவ்வொரு செயலும் அர்ச்சனையாகும். நான் முருகன், உன் அப்பன். நீ சோர்ந்து போனால் என் கரம் உன்னோடு இருக்கும். நீ விழுந்தால் நான் எழுப்புவேன். நீ அஞ்சினால் நான் துணிவூட்டுவேன். நீ தனிமையில் இருந்தால் நான் பக்கத்தில் நிற்பேன். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னோடு நிற்பதை நிறுத்த மாட்டேன். நான் வேலுடையவன். என் வேல்தான் உன் வாழ்வின் காவலன். ஆசை உன்னை கட்டியிடும் போது என் வேல் அந்த கட்டுகளை வெட்டிவிடும். கோபம் உன் உள்ளத்தை எரிக்கும் போது என் வேல் அந்த கொதிப்பை அணைக்கும். பொறாமை உன் நெஞ்சில் படிந்தால் என் வேல் அந்த இருளை அகற்றும். பெருமை உன் மனதில் முளைத்தால் என் வேல் அதை அறுத்து பணிவை உனக்குள் விதைக்கும். பொய் உன் வாழ்க்கையில் புகுந்தால் என் வேல் அதை எரித்து சத்தியத்தை வெளிப்படுத்தும்.